Dear student, welcome to our computer science class. Today we are going to discuss about the topic motion block. In this motion block, so motion blocks enna purpose kaga nama use pandrom normally the motion blocks udiya usage enna purpose kaga motion block use pandra oru object that means oru sprite oru part of area la irundhu another one part of area ku nama move pannanum. These blocks control the movement of sprite. So ஒரு part of area இருக்கிற ஒரு particular sprite one location ல இருந்து another one locations க்கு நம்ம மூவ் பண்ணனும் அப்படினா by using this motion block. ஓகேங்களா? motion block என்ன purpose க்காக யூஸ் பண்றோம்? ஒரு sprite ஒரு position ல இருந்து another one positions க்கு x and y direction coordination ல நம்ம மூவ் பண்றதுக்காக யூஸ் பண்றது எதுன்னு பாத்தீனா இந்த motion blocks category. சரிங்களா? so the motion blocks control the movement of sprite. so sprite or part of area la irundhu another one part of area ku nama move pandradhukaga use pandradha idhu the motion blocks. so they relate mainly to x and y position and the directions of the sprite. so the particular ah or sprite or part of location la irundhu that means x and y position ku that means directional base la coordination level la or x coordination and y coordination la in first to x axis in origin level irundhu one part of area x equal to 5 and y equal to 10 indha maari ranges la so nama graph basis location la neenga move pandrom or sprite la or location la irundhu another one locations ku neenga move pananum appadina by using this motion blocks. okay la so the motion blocks ku vandu color code. what are the color codes? the motion blocks are color code blue. blue color code da available irukudha enna na motion block. ஓகேங்களா? so the motion blocks is available in this blue color code. now the move the sprite x steps. so கொடுத்திருக்கிற particular ஆன sprite sorry sprite இல்ல sprite. so move the sprite x steps in this current direction. so ஏதோ ஒரு பொசிஷன்ல நீங்க வச்சிட்டிருக்க அந்த sprite ஒரு part of area ல இருந்து another one part of area க்கு ஒரு direction basis ல நீங்க மூவ் பண்ணனும் அப்படினா by using this which one? yes move the sprite by using this move command by using this motion blocks category motion this block category motion block category. so the move option is one of the motion block category. purpose-க்காக நான் யூஸ் பண்றாங்க அப்படினதே நம்ம பார்த்தோம். என்ன purpose-க்காக? yes ஒரு sprite one part of area ல இருந்து another one part of area ku nam move pannanradhukaga nam use pandrathu edun paadina inda motion block. so motion blocks mainly enna color la ungalku define aagum appdin paadina the color code is blue. blue color codes la nam enna irukum available la irukra blocks ellame enna blocks appdin paadina motion blocks. motion blocks is the color code in blue color code. so paadina example move 10 steps. so in the example of ब्लॉक्स பாருங்க மூவ் 10 ஸ்டெப்ஸ் அப்படிங்கற அந்த ब्लॉक्स எதுக்கு பேஸ் பண்ணி வருது அப்படினா மூவ் ஸ்டெப்ஸ். சோ 10 ஸ்டெப்ஸ் நான் மூவ் பண்ணனும் அப்படிங்கறதுக்காக யூஸ் பண்ற ஒன் टाइप्स ஆஃப் ब्लॉक மோஷன் ब्लॉक्स உடைய टाइप्स என்னது? இந்த மூவ் 10 ஸ்டெப்ஸ். சோ 10 ஸ்டெப்ஸ் நான் ஒரு ஸ்ப்ரைட்டா மூவ் பண்ணனும் ஃபார் எக்ஸாம்பிள் x டைரக்ஷன்ல ஆர் y டைரக்ஷன்ல நான் மூவ் பண்ணனும் அப்படினா பை யூசிங் திஸ் மூவ் 10 ஸ்டெப் ஆப்ஷன். then move the sprite x steps into the current directions. நம்ம கொடுத்திருக்கிற அந்த values என்ன ஆகுது? x steps means என்னது? so specific the steps 10 means இங்க கொடுத்திருக்க example பாத்தீனா 10 steps கொடுத்திருக்கோம். you can specify any other value for the moving one part of area. அப்ப current ஆ specified sprite எந்த part of locations ல எந்த area வுல இருந்தாலும் சரி அந்த next level of executions of அந்த code that means அந்த block code நம்ம execute பண்ணும்போது என்ன ஆகும்னா next level of movement க்கு 10 steps உங்களுக்கு என்ன ஆகும்? movement ல கொடுக்கும். that means x direction லியோ or y direction லியோ. ஓகேங்களா? then next one. so the move blocks options இந்திய next level ல பாத்தீனா turn option என்னது? turn options that means rotate options base பண்ணி என்ன ஆகுதுனா உங்களுடைய movement options நம்ம கொண்டு வரோம். for example angle basis ல 30 degree நீங்க rotate பண்ணனும் 40 degree rotate பண்ணனும் இந்த rotation options angle basis ல clockwise rotations கொண்டு வர போறீங்களா இல்ல anti clockwise rotations ல கொண்டு வர போறீங்களா? that means அந்த sprite images clockwise ல rotate பண்ண போறீங்களா இல்ல anti clockwise ல rotate பண்ண போறீங்களா? that means turn பண்றது. that means என்னது? turn பண்றதுன்னு சொல்லுவாங்க. rotations mean turn பண்றது rotates. the rotate sprite direction by x degree clockwise. so கொடுத்திருக்கிற அந்த actions
கிளாக் வைஸ்ல நம்ம ரொட்டேட் பண்ண போறீங்களா இல்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல ரொட்டேட் பண்ண போறீங்களா? கிளாக் வைஸ் மீன்ஸ் என்னது? நம்மளுடைய ஒன், தட் மீன்ஸ் உங்களுடைய டாப் ஆஃப் த வேல்யூ 12 இருக்கு அப்படின்னா நம்மளுடைய கிளாக் டைரக்ஷன் பாருங்க 12, 1, 2, 3, 4, 5, 6 அப்படின்னு நீங்க கிளாக் வைஸ் டைரக்ஷன்ஸ்ல உங்களுடைய ஸ்ப்ரைட்டை நீங்க ரொட்டேட் பண்ணணுமா இல்ல ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, தட் மீன்ஸ் ஆப்போசிட் ஆஃப் கிளாக்குடைய டைரக்ஷன்ஸ்ல நீங்க ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னா பை யூசிங் திஸ் டூ பாசிபிள் ஆப்ஷன் டர்ன் லெஃப்ட் அண்டு டர்ன் ரைட். இது ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள் டர்ன் ரைட் 15 degrees, தட் மீன்ஸ் ஆங்கிள் ஃபார் ரொட்டேஷன் ஸ்பிரிட்டுடைய டைரக்ஷன் எதாவது பேஸ் பண்ணி வருது கிளாக் வைஸ் டைரக்ஷனில் 50 degree கண்டிஷனில் உங்களுக்கு என்ன ஆகுது 50 degrees பேசிஸில் ரொட்டேட் ஆகணும் அந்த ஸ்ப்ரைட் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுது. ஸோ இதே ஆப்ஷன்ஸில் அந்த 15 பதிலாக யூ கேன் சேஞ்ச் வித் எனி அதர் வேல்யூ ஆஃப் டிகிரி 30 degrees, 45 degrees, 90 degrees. ஸோ 360 இருக்கிற வேல்யூஸ் தான் யூ கேன் இன்சர்ட் எனி ஒன் ஆஃப் த வேல்யூ ஃப்ரம் தீஸ் டர்ன் கிளாக் வைஸ் சிம்பிள்ஸ், தட் மீன்ஸ் ரைட் ஏரோ சிம்பிள் அண்ட் தென் 15 degrees. ஓகேங்களா? தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேஷன், த ரொட்டேட் த ஸ்ப்ரைட் டைரக்ஷன் பை த எக்ஸ் டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஆங்கிள் சைடில் உங்களுக்கு ரொட்டேட் ஆனது ஆப்போசிட் ஆஃப் ஒர்க் அப்படி கொடுக்கணும் அப்படின்னா நவ் யூசிங் திஸ் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் டர்ன் லெஃப்ட், லெஃப்ட் டைரக்ஷன்ஸில் என்னாகுது ரொட்டேட் ஆகிற மாதிரி ஆப்ஷன்ஸ், இந்த ஏரோ மார்க் என்னாகுது டர்ன் லெஃப்ட் ஏரோ மார்க் 15 degrees. ஸோ இதே பேசிஸில் 15 degrees நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், யூ கேன் அசைன் திஸ் 360 degrees ஆஃப் வேல்யூஸ்குள்ளார இருக்கிற எனி ஒன் ஆஃப் த வேல்யூஸ் யூ கேன் அசைன் தட் த ரொட்டேட் ஆஃப் ஸ்ப்ரைட். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ஸ்ப்ரைட்டை உங்களுடைய ஸ்டேஜஸ்குள்ளார என்ன பண்ணலாம் ரொட்டேட் பண்ணிக்கிறதுக்காக ஆப்ஷன். நவ் யூசிங் திஸ் திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த மோஷன் பிளாக்ஸ் கேட்டகரி. ஸோ ப்ளூ கலரில் யூஸ் பண்ணுற எல்லா கேட்டகரி ஆப்ஷன்ஸுமே என்ன மாதிரியான கேட்டகரி பிளாக்ஸஸ்ஸு மோஷன் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இம் வி ஆல்ரெடி டிஸ்கஸ் திஸ் ஃபர்ஸ்ட் ஒன் மூவ், தென் செகண்ட் ஒன் இஸ் அ ரொட்டேட். ஸோ ரொட்டேட் ஆஃப் ஆங்கிள் அண்ட் தட் மீன்ஸ் கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் ஆஃப் ரொட்டேஷன். ஓகேங்களா? தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த கோ டு. ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஸ்டே ஆன் த ஒன் பொசிஷன், ஒரு பொசிஷன் ஆஃப் பிளேசஸில் உங்களுக்கு ஸ்டே ஆகிட்டுருக்கு அப்படின்னா இந்த சீக்வன்ஸ் ஆஃப் அடுத்து எக்ஸிக்யூஷன்ஸில் சீக்வன்ஸாக உங்களுக்கு அந்த அனதர் பார்ட் ஆஃப் ஏரியாக்குள்ளார ஜம்ப் ஆகிடணும். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு சைமிடேனியஸ்லாம் மூவ் ஆகாமல் சீக்வன்ஸ் ஆஃப் ஃப்ராக்ஷன்ஸ் ஆஃப் செகண்டில் அந்த பர்டிகுலர் பொசிஷன்ஸாக ரீச் ஆகணும். இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் மூவ்மெண்ட் மோஷன்ஸ் தான் என்ன சொல்லுவாங்கன்னா கோ டு அப்படின்னு சொல்லுவாங்க. நவ் த கோ டு ஆஃப் பொசிஷன் த ஸ்ப்ரிட் டு எக்ஸ் ஒய் கோஆர்டினேஷன். ஸோ பர்டிகுலராக இப்போ எக்ஸ் ஆக்சிஸில் 0 பொசிஷன்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ் ஆக்சிஸில் 0 பொசிஷனில் இருக்குது, ஒய் ஆக்சிஸில் எவ்வளோ பொசிஷன்ஸில் இருக்கணும் அப்படின்னா நவ் த ஆங்கிள் பேஸ் நம்மளுடைய கிராஃப் பொசிஷன் எக்ஸ் அண்டு ஒய் டைரெக்ஷனில் நீங்கள் 4 பார்ட்டிஷனாக டிவைட் பண்ணுறீங்க, 4 பார்ட்டிஷனாக டிவைட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மிட் பாயிண்ட் அப்படின்னு என்ன சொல்லுவோம் ஆர்ஜின் சொல்லுவோம். ஸோ அந்த மிட் பாயிண்ட்லேருந்து எக்ஸ் டைரெக்ஷனில் எவ்வளோ ஆக்சிஸில் நீங்கள் மூவ் பண்ண போகிறீங்க, ஒய் டைரெக்ஷனில் எவ்வளோ ஆக்சிஸில் நீங்கள் மூவ் பண்ண போகிறீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுது த கோ டு ஆஃப் மோஷன் பிளாக்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுது. ஸோ நவ் தி எக்ஸிக்யூட் ஆஃப் த கோடிங் என்ன மாதிரி கோடிங் யூஸ் பண்ணுறாங்கன்னா அபவ் கோ டு எக்ஸ் கோலன் 0 ஒய் கோலன் 0. ஸோ அந்த கோலன் ஆஃப் 0ன்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்ஜின் பொசிஷன், நம்ம ஒரு கிராஃப் பொசிஷனில் ஆர்ஜின் 4 பார்ட்டிஷனாக நம்ம கிராஃபாக ஸ்ப்ளிட் பண்ணும்போது ஆர்ஜின் பொசிஷனில் இருக்குது அப்படின்னா ஸோ 0 எக்ஸ் ஈக்குவல் டு 0 அண்ட் ஒய் ஈக்குவல் டு 0. ஸோ அதர்வைஸ் யூ கேன் சேஞ்ச் த வேல்யூ ஆஃப் எக்ஸ். ஸோ எக்ஸோட பொசிஷன் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா 5th பொசிஷன் அதாவது எக்ஸ் டைரெக்ஷனில் 5 ஆப்ஷன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த பொசிஷனுக்கு மூவ் ஆகும். தென் அட் த சேம் டைம் ஒய்யோடைய பொசிஷன் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஒரு 10. ஸோ 5 and 10 ஃப்ரம் நார்மல் கிராஃப் பொசிஷனில் நம்ம மார்க் பண்ணும்போது என்ன ஆகுது உங்களுடைய மூவ்மெண்ட் சடன்லி ஒன் பார்ட் ஆஃப் ஏரியாவிலேருந்து ஆர்ஜின்லேருந்து சடன்லி சேஞ்ச் டு த நெக்ஸ்ட் ஒன் பொசிஷன், தட் மீன் எக்ஸ் ஈக்குவல் டு 5 அண்டு ஒய் இஸ் ஈக்குவல் டு 10 அப்படின்னா எக்ஸில் ஒய் எக்ஸ் அண்ட் ஒய் ஆர்ஷன் கோஆர்டினேஷன், தட் மீன்ஸ் கோ ஆர்டினேஷன் வைஸில் என்னாகும் உங்களுக்கு கோஆர்டினேட் பேஸிஸில் உங்களுக்கான ஆங்கிள் பேஸ் சாரி இந்த ஆக்சிஸ் பேஸிஸில் உங்களுக்கு ரன் ஆகும் மூவ் ஆகும் எனது உங்களுக்கான இந்த கோ டு பிளாக்ஸ் ஆப்ஷன். தென் த கோ டு பிளாக்ஸில் எக்ஸ் வேல்யூஸ் 0 அண்ட் ஒய் வேல்யூஸ் 0 அசைன் பண்ணியிருக்கோம். யூ கேன் சேஞ்ச் த வேல்யூ ஃபார் யுவர் சீக்வன்ஸ் ஆஃப் மூவ்மெண்ட் என்ன மாதிரி எந்தெந்த பொசிஷனுக்கு மூவ் ஆகணும் அப்படின்றத இஃப் யூ வாண்ட் டு சூஸ் தட் அண்ட் யூ கேன் சேஞ்ச் த வேல்யூ ஆஃப் கோ டு எக்ஸ் கோலன் something value 20, then y colon something value 30. So 20, 30 in the ranges la enna agum coordinate basis la ungalku move agum. Then next one is the go to mouse pointer.
நெக்ஸ்ட் ஒன் இஸ் த கோ டு மவுஸ் பாயிண்டர் ஆப்ஷன்ஸில் உங்களுக்கான டைரெக்டாக ஒரு ஸ்ப்ரைட்டை ஒரு பொசிஷன்லேருந்து அடுத்த பொசிஷன்ஸ்க்கு எப்படி மூவ் பண்ணுறது. இன்செக்ட் த ஸ்ப்ரைட் த ஃபாலோ த மவுஸ் பாயிண்டர் ஆர் அனதர் ஸ்ப்ரைட். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, பர்டிகுலராக ஒரு பொசிஷன்ஸில் இருக்கிற ஒரு ஸ்ப்ரைட்டை அனதர் பார்ட் ஆஃப் ஏரியாவுக்கு நம்மளுடைய மவுஸ் ஹேண்டிலிங் மூலயமா, தட் மீன்ஸ் நான் மவுஸை ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுறது மூலயமா என்னாகுது, நவு மூவ் த ஒன் பொசிஷன் டு அனதர் ஒன் பொசிஷன் பை யூசிங் தீஸ் go to mouse pointer option, go to mouse pointer option. Now you can select this cursor, cursor options neenga mouse oda cursor options na by selecting mouse pointer. Suppose edho or keys neenga press pannringa keyboard la irukke edho or keys neenga press panna and the particular ana sprite move aganum, go to some other locations ku move aganum appadina, now set this mouse pointer option number or keyboard la irukra keyboard key press pandradha mooliyama neenga மூவ் பண்ணுறது. இதே மாதிரியான ஆப்ஷன்ஸை கோ டு பிளாக்ஸ் கேட்டகரிஸ் நீங்கள் யூஸ் பண்ண என்ன பண்ணலாம், மோஷன் பிளாக்ஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஓகேங்களா. தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த கிளிட் அண்டு பவுன்சஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் த கிளிட் அண்டு பவுன்ஸ். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கிளிட் மீன்ஸ் என்னன்னா மூவ் த ஸ்ப்ரிட் ஸ்மூத்லி. ஸோ ஒரு பார்ட் ஆஃப் ஏரியாவிலேருந்து வெரி ஸ்லோவாக மூவ்மெண்ட்டை கொடுக்குறது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கோ டு ஸ்டேட்மெண்ட் நம்ம யூஸ் பண்ணோம், கோ டு எக்ஸ் டைரெக்ஷன் அண்ட் ஒய் டைரெக்ஷனில் சம்திங் வேல்யூ அப்படின்னு கொடுக்கணும். ஸோ கொடுத்ததுமே என்ன ஆகுனா எக்ஸாக்ட் அந்த எக்ஸிக்யூஷன்ஸ் ஆஃப் கோடை எக்ஸிக்யூட் பண்ண அடுத்த செகண்டே என்ன ஆகுனா உங்களுக்கான ஸ்ப்ரைட் டு மூவ் ஒன் போர்ஷன் டு அனதர் ஒன் போர்ஷன். பட் த நெக்ஸ்ட் ஒன் டைப்ஸ் ஆஃப் கிளிட்ஸ் ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, கிளிட் பிளாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிளிட் பிளாக்ஸ் என்ன பண்ணுவோம், ஸ்மூத்தாக உங்களுக்கான ஸ்ப்ரைட்டை ஒரு லொக்கேஷன்ஸ்லேருந்து அனதர் ஒன் லொக்கேஷன்ஸ்க்கு ஸ்மூத்தாக சம் டைம் டியூரேஷனில், ஸோ 1 செகண்ட் பேசிஸில் நான் எக்ஸிக்யூட் பண்ணணும், 2 செகண்ட் பேசிஸில் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படி என்ன பண்ணுவோம், அந்த டைம் டியூரேஷனை அந்த பர்டிகுலரான ஸ்பேசஸ் டைரெக்ஷன்ஸை ட்ராவல் ஆகிறதுக்கு எவ்வளோ டைமிங் எடுத்துக்குமோ அதை அப்படியே என்ன பண்ணிக்கும், உங்களுக்கான ஈக்குவல் டைமிங்காக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு ஸ்மூத்தாக என்ன ஆகுனா உங்களுக்கு மூவ் ஆகும், ஒரு பார்ட் ஆஃப் ஏரியாவிலேருந்து அனதர் பார்ட் ஆஃப் ஏரியாவுக்கு மூவ் ஆகும். தட் மீன்ஸ் த சோர்ஸ் டு டெஸ்டினேஷன் பார்ட்டுக்கு மூவ் ஆகுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா த கிளிட். ஓகேங்களா. தட் மீன் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த பவுன்ஸ் ஆப்ஷன். ஸோ இந்த பவுன்ஸ் ஆப்ஷன்ஸ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்ப்ரைட்டு போயிட்டு அனதர் ஒன் ஸ்ப்ரைட்டை டச் பண்ணுது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ஈவெண்ட் பிளாக்ல சென்சிங் பிளாக்ஸை பார்த்துருவோம். ஸோ அந்த ஈவெண்ட் அண்ட் சென்சிங் பிளாக்குடைய ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் என்ன ஆகுதுன்னா இந்த பவுன்ஸ் ப்ராசஸ் நடக்குது. என்னது பவுன்ஸ் ப்ராசஸ் நடக்குது. நவ் கோ டு டிஸ்கஸ் திஸ் கிளிட். மூவ் த ஸ்ப்ரைட் ஸ்மூத்லி டு த கிவன் எக்ஸ் ஆர் ஒய் கோஆர்டினேஷன். எக்ஸ் அண்டு ஒய் கோஆர்டினேஷனில் ஸ்மூத்தாக ஸ்லோவாக என்னாகும், ஒரு பார்ட் ஆஃப் ஏரியாவிலேருந்து அனதர் ஒன் பார்ட் ஆஃப் ஏரியாவுக்கு உங்களுக்கு என்னாகும், த ஸ்ப்ரைட் மூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான மூமெண்ட்டை கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுற பிளாக்ஸ் கேட்டகரி எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளிட். என்னது கிளிட் பிளாக் கேட்டகரிஸ். இது த கோடிங் ஃபார் கிளிட். கிளிட் 1 செகண்ட் ஃபார் த டைம் டியூரேஷன். இஃப் யூ வாண்ட் டு சேஞ்ச் த டைம் டியூரேஷன் 3 செகண்ட் 4 செகண்ட் 5 செகண்ட் இஃப் யூ வாண்ட் டு என்டர் எனி திங் த வேல்யூ அண்ட் செட் த வேல்யூ ஆஃப் கோஆர்டினேஷன் எக்ஸ் அண்டு ஒய் வேல்யூ. எக்ஸ் அண்டு ஒய் கோஆர்டினேஷனில் நீங்கள் ஃபிட் பண்ணுற அந்த வேல்யூக்கு பேஸ் பண்ணி என்னாகும், ஸ்மூத்தாக எத்தனை செகண்ட்ஸில் அங்கே மூவ் ஆகணும், 5 செகண்ட்ஸில் மூவ் ஆகணுமா 10 செகண்டில் மூவ் ஆகணுமா அப்படின்றத பேஸ் பண்ணி என்னாகும் அந்த டிஸ்டன்ஸ் அண்ட் தென் டிஸ்டன்ஸ் அண்டு செகண்ட் பேசிஸாக உங்களுக்கு டிவைட் பண்ணிவிட்டு என்னாகும், ஸ்மூத்தாக உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணும், ஸ்மூத்தாக எக்ஸிக்யூட் பண்ணும். தட் மீன்ஸ் ஸ்மூத்தாக உங்களுக்கான ஆப்ஜெக்ட் தட் மீன்ஸ் ஸ்ப்ரைட் மூவ் ஆகும். ஓகேங்களா. பை யூசிங் தீஸ் கிளிட் பிளாக்ஸ். தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த பவுன்ஸ். த ஸ்ப்ரைட் வில் பவுன்ஸ் அட் த ஆங்கிள் இஃப் இட்ஸ் டச்சிங் த சைட் டாப் ஆர் பாட்டம் ஆஃப் த ஸ்டேஜ். ஸோ ஏதோ ஒரு பர்டிகுலரான போர்ஷனில் டாப்லேயோ பாட்டம்லேயோ அல்லது சைட் ஆஃப் த போர்ஷன்ஸ்லேயோ ஒரு ஸ்ப்ரைட்டை நீங்கள் டச் பண்ணும்போது வேறு ஒரு மாதிரியான ஆக்ஷன்ஸை பர்ஃபார்ம் பண்ணணும். தட் மீன்ஸ் மூவ் ஆகிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா பை யூசிங் தீஸ் பவுன்ஸ் ஆப்ஷன். ஸோ என்ன ஆகும், நம்ம நார்மலாக ஜம்ப் ஆகும். பவுன்ஸ் மீன்ஸ் என்ன சொல்கிறாங்க, இங்கே இந்த பொசிஷன்ஸில் நீங்கள் ஒரு அந்த ஸ்ப்ரைட் ஆப்ஷன்ஸை நீங்கள் டச் பண்ணதுமே தட் மீன் சென்சிங் பிளாக்ஸை நீங்கள் சென்சிங் பிளாக்ஸுடைய கேட்டகரிஸில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டச் பண்ணதுமே என்னாகுனா வேறு ஒரு ப்ராசஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லுங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் என்ன மாதிரி ப்ராசஸ் இங்கே நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஆகணும், தட் மீன்ஸ் பவுன்ஸ் ஆகணும். ஸோ பாலை நம்ம தூக்கி போடும்போது என்னாகும், பவுன்ஸ் ஆகும். ஸோ இதே ப்ராசஸை ஒரு ஸ்ப்ரைட்டுக்கு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா பை யூசிங் தீஸ் பவுன்ஸ் பிளாக்ஸ் இன் மோஷன் பிளாக்ஸ் கேட்டகரி. ஸோ அந்த மோஷன் பிளாக்ஸ் கேட்டகரிக்குள்ளே இருக்கிற ஒன் ஆஃப் த பிளாக்ஸ் தான் என்னது நமக்கான அந்த பவுன்ஸ் பிளாக்ஸ். ஸோ அதுக்கான கோடிங்ஸ் ஆர் அவைலபிள். ஏ
ஆன் எஜ் பவுன்ஸ். ஸோ அந்த எஜ் ஆஃப் த பாயிண்ட்ஸை ஸ்ப்ரைட், அந்த ஸ்ப்ரைட்டை எஜ் ஆஃப் த பாயிண்ட்டில் நீங்கள் ஏதோ ஒரு பொசிஷன்ஸில் டாப்லேயோ பாட்டம்லேயோ அல்லது சைடில் எந்த ஒரு பொசிஷன்ஸில் நீங்கள் டச் பண்ணாலும் என்ன ஆகுனா அந்த பர்டிகுலரான ஸ்ப்ரைட் ஜம்ப் ஆகும். ஸோ நம்ம இன்றைக்கி கிளாஸஸில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷன் பிளாக். ஸோ மோஷன்னா என்னென்னா மூவிங். ஸோ அந்த மூவிங்குடைய ஆப்ஷன், தட் மீன்ஸ் நம்மளுடைய ஸ்ப்ரைட்டை, நம்ம யூஸ் பண்ணுற ஸ்ப்ரைட்டை ஒரு பார்ட் ஆஃப் ஏரியாவிலேருந்து அனதர் ஒன் பார்ட் ஆஃப் ஏரியாவுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணணும், என்ன மாதிரியான கோடிங்ஸை நம்ம யூஸ் பண்ணணும், கோடிங் ஆஃப் ப்ரோக்ராமை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத பிளாக்ஸ் கேட்டகரின்றத மோஷன் பிளாக் கேட்டகரியில் இருக்கிற யூசேஜ், தட் மீன்ஸ் இந்த பிளாக் மோஷன் பிளாக்ஸுடைய ஆப்ஷன் என்ன மாதிரி கலர் கோடிங்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கோடிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ப்ளூ கலர் கோடிங்கில் இருக்கிற எல்லா கண்டென்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷனும் மோஷன், தட் மீன்ஸ் மூவ்மெண்ட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுற ஒன் டைப்ஸ் ஆஃப் பிளாக் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அங்கே இன்றைக்கி கிளாஸஸில் மோஷன் பிளாக்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் டைப்ஸ் ஆஃப் பிளாக்ஸை அடுத்த கிளாஸஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். தேங்க்யூ.